ஸோ இன்றைக்கி தேதியில் வீட்டில் வந்து இந்த ஃபிஷ் வளர்க்குறவங்க, பெட்டாக நிறைய அனிமல்ஸ் வளர்க்குறவங்க, அதே மாதிரி பெட்டாக நிறைய பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க எண்ணிக்கையெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம இருக்கக்கூடிய லொக்காலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வளர்த்துட்டு தான் இருக்கும். சேம் இதே மாதிரி பெட்டு, ஃபிஷ்ஷு, அந்த பெட் அனிமல்ஸ் இதெல்லாம் வச்சு அழகாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்பவே சூப்பரான லாபம் இன்னைக்கு டேட்டில் வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறது நான் சொல்ல, அந்த பிஸ்னஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி 2023 அந்த பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைப்படும், அதுக்கான ப்ராசஸ் என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் தேவைப்படும், அண்ட் இப்போ அந்த பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நமக்கு எக்ஸாக்டாக எவ்வளோ லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் இந்த எல்லா கேள்விகளுக்குமான ஆன்சர் இருக்குது. ஃப்ரீடம் ஆப்போட பிசினஸ் தமிழ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறது நான் உங்கள் சூர்யா. நம்மளோட பிசினஸ் தமிழ் சேனலில் இதுக்கு முன்னாடியுமே எக்கச்சக்கமான பிசினஸ் சார்ந்த வீடியோஸ் உங்களுக்காக கொடுத்துருக்கோம். இந்த ஒரு வீடியோனுடைய வியூவராக நீங்கள் உள்ள வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைபராக மாற முடியும். உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண நான் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ரெண்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ், அதாவது பிசினஸ் சார்ந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து ஒரு தொழில் முனைவராக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளுடைய பிசினஸ் தமிழ் சேனல் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். நீங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் கடந்து வந்த ஒரு அழகான அந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒரு ஜேர்னியை மற்றவங்களுக்கும் சொல்லி ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அழகான பிஸ்னஸ் என்ன அண்ட் எந்த லொக்கேஷன் நீங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அழகாக அப்படியே கமெண்ட் பாக்ஸ் வந்து தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்கள் டீமோட வந்து உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரியப்படுத்தி உங்களை நம்மளுடைய சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக உலகத்துக்கே வந்து அறிமுகப்படுத்துகிறோம். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரீடம் ஆப்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிஸ்னஸ் சார்ந்த கோர்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ ஆல்ரெடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்க அண்ட் புதுசாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடியவங்களுக்காகவே எக்கச்சக்கமான கோர்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரீடம் ஆப்போட லிங்க் வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காம அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு வாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீட்டில் அழகழகான பெட்ஸு, அழகழகான இந்த பெட் அனிமல்ஸு, அதையும் தாண்டி இந்த பறவைகள்லாம் வளர்க்குறதுக்கான காரணம் என்னென்னா, வீட்டில் மனிதர்கள் மட்டும் இருக்கும்போது இந்த மாதிரியான பெட் சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை பார்க்கும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அது கூட பேசி பழகும்போது நம்மளுடைய மைண்ட்லாம் ரிலாக்ஸேஷன் அப்படியே வைபாக இருக்கும். அண்ட் அட் த சேம் டைம் கெஸ்ட்லாம் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா பரவாயில்லப்பா, இந்த வீட்டில் மனிதர்களை தவிர இத்தனை உயிரினங்களே வந்து வாழ வைக்கிறாங்க, ரொம்பவே இந்த வீட்டுக்கு அழகு சேர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது அப்படிங்கிறத ரொம்பவே அவங்களும் விருப்பப்படுவாங்க இல்லையா? ஸோ இப்பேற்பட்ட பெட் அனிமல்ஸ், அந்த பறவைகள், அதையும் தாண்டி இருக்கக்கூடிய ஃபிஷ் இதெல்லாமே அழகாக சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல. ஸோ அவங்கள மாதிரி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட எண்ண ஓட்டத்தில் ஓடிட்டு இருக்குன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை, அந்த அப்பேற்பட்ட ஃபிஷ்ஷு, அந்த பெட் அனிமல்ஸு, அந்த பேர்ட்ஸ் இதெல்லாம் எப்படி வாங்குறது, இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கும் இல்லையா? ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட ஒரு ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ், அதாவது 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ் ஆனது இருக்குது, அதுவும் சிட்டிக்கு மேஜரான மெயின் ஏரியாலே இருக்குது அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பெட் அனிமல்ஸ் மீது அண்ட் அதையும் இந்த ஃபிஷ் வளர்க்குற ஒரு ஆர்வமானது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இதுதான் ஒரு ப்ராப்பரான ஒரு லொக்கேஷன். ஸோ இப்படி நீங்கள் ஓன் கமர்ஷியல் ஸ்பேஸில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து இந்த பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட், வெறும் 1.5 லட்சம் ரூபா தான் இந்த பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஏன்னா இப்போ உங்ககிட்ட ஓனாக லேண்ட் இருக்கிறனால, ஏன்னா இப்போ உங்ககிட்ட ஓனாக கமர்ஷியல் ஸ்பேஸ் இருக்கிறனால வெறும் 1.5 லட்சம் ரூபா தான் இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ நீங்கள் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையுமே சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபிஷ் வளர்க்க போகிறீங்க, நீங்கள் ஒரு அக்வாரியம் அமைச்சு அதில் வந்து ஃபிஷ் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த அழகழகான ஃபிஷ்ஷு, அந்த அழகான ஃபிஷ்ஷை வந்து வச்சுக்கிறதுக்கான ஒரு டேங்க்கு, அதையும் தாண்டி அந்த மோட்டரு அண்ட் ஃபிஷ்ஷுக்கான ஃபுட்டு அண்ட் அந்த அழகார பொருட்கள்லாம் இருக்குல்ல, தொட்டியில் போடக்கூடிய அந்த செடிகள், அந்த ஸ்டிக்கர்ஸ், இந்த மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்களை நீங்கள் இந்த 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே தாராளமாக கொண்டு வந்துட முடியும். ஸோ அதையும் தாண்டி இதே 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, இந்த லவ் பேர்ட்ஸு, இந்த பீஜான், அதையும் தாண்டி இந்த காக்டெயிலு, இந்த மாதிரியான பேர்ட்ஸையுமே நீங்கள் ஒரே அந்த பெட் ஷாப்புக்குள்ளே வச்சு அதையுமே வளர்த்து நல்லா சேல் பண்ண முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா தான். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் திஸ், இது ரெண்டையும் தவிர்த்துட்டோம் அப்படின்னா இந்த பெட் அனிமல்ஸ், இந்த டாகு, ராபிட்டு, கேட்டு, இந்த மாதிரியான பெட் அனிமல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதையுமே நீங்கள் அந்த கடையில் வச்சு தான் விற்கணும் அப்படின்னு இல்லை. இந்த டாகு, இந்த கேட்டு, இந்த மாதிரியான ப்ரீடை உற்பத்தி பண்ணிட்டு இருப்பாங்களே ப்ரொடியூசர்ஸ், ஸோ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் உங்கள் கடைக்கிட்ட வரக்கூடிய நபர், இப்போ உங்கள் கடைக்கு வந்து பெட் அனிமலுக்கு வாங்குறதுக்காண்டி ஒருத்தர் வராரு அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு லிங்கேஜ் ஏற்படுத்தி கொடுத்து ஸோ அதன் மூலமாக ஒரு கமிஷன் பேசிஸில் நீங்கள் வந்து ப்ராஃபிட் ஆனது ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு இந்த ஒரு பிஸ்னஸில் உங்களுக்கான ஸ்பேஸ் மட்டும் இருந்தால் போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும்போது நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் அப்படியே ஒயிட் பை அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்ககிட்ட பெட் அனிமல்ஸ் இல்லை, ஆனால் பெட் அனிமல்ஸ் வளர்க்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது, பெல்ட் இருக்குது, ஃபுட் இருக்குது, அதையும் தாண்டி இந்த கேஜ் இருக்குது, டேங்க் இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் ஆனது பில்ட் ஆகும். ஸோ அந்த அழகான பெட் அனிமல்ஸ் வந்து எங்கே வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கோ, எங்கே வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்கோ, ஸோ அவங்ககிட்ட இருந்து ஒரு லிங்கேஜ் கிடைக்கும். ஸோ வாங்க வரக்கூடிய மக்கள் இருந்து ஒரு கான்டாக்ட் ஆனது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து நீங்கள் ஒய்டாக உங்களுக்கான ஸ்கோப்பை வந்து அப்படி அழகாக எக்ஸ்பேண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இந்த ஒரு பிஸ்னஸ்க்கு கமர்ஷியல் ஸ்பேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ எங்ககிட்ட ஓனாக ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ் ஆனது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டலுக்கோ லீஸுக்கோ எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தனியாக இந்த 1.5 லட்சத்தை தவிர்த்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட
வேண்டிய ஒரு சூழல் வரும். அதையும் தாண்டி என்னென்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் தேவை அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ட்ரேட் லைசன்ஸ் ஆனது தேவை. அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான அந்த பிஸ்னஸ் சர்டிஃபிகேட் தான் அந்த ட்ரேட் லைசன்ஸ். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன மாதிரியான ப்ரூஃப்ஸ் எல்லாம் தேவை, என்னென்ன மாதிரி ட்ரேட் லைசன்ஸ்லாம் இருந்தால் நான் கவர்மெண்ட்டுக்கு வந்து பெனால்ட்டி பே பண்ண தேவையில்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து ட்ரேட் லைசன்ஸ் கம்பல்சரியாக வந்து வாங்கியிருக்கணும் ரிஜிஸ்டர் பண்ணி. அதையும் தாண்டி நீங்கள் ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறதையும் பக்காவாக பண்ணியிருக்கணும். அது உங்களுக்குன்னு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஆனது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதையும் தாண்டி இப்போது உங்களுக்கு வந்து லோன் ஆனது தேவைப்படுது, இந்த பிஸ்னஸ்க்கான லோன் வந்து நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இலையோ இல்லை முத்ராலையோ இல்லை பிஎம்இஜிபிலையோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் மூலமாக நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி உங்களுக்கான ஃபினான்ஸை வந்து நீங்கள் அழகாக அப்படி அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு நம்மளுடைய ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த லோன் ஃபெசிலிட்டிஸ் மூலமாக கூட ஒரு சிறந்த தொழில் முனைவோராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு அக்வாரியம் மட்டும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. ஸோ அதே அக்வாரியமில் இந்த பெட் அனிமல் சார்ந்த விஷயங்களையும் சேர்த்து சேல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு தான் அதிகமான ப்ராஃபிட்டு. ஸோ அதனால் அதையும் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு லொக்கேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்கள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஈஸியாக பார்க் பண்ணி உங்கள் கடைக்குள்ளே வந்துட்டு போகிற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸோடு இருந்துச்சு அப்படின்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு தான் வந்து கை கொடுக்கும். ஸோ இந்த டேங்க், ஏன்னா ஃபிஷ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா டேங்க் ரொம்ப முக்கியம். ஸோ இதுவே இந்த பெட் பேர்ட்ஸ் வந்து வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கான கேஜ் ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி இந்த டெக்கரேஷன் லைட்ஸு அண்ட் அந்த கேஜுக்குள்ளே வைக்கக்கூடிய பாட்டு அண்ட் ஃபுட்டு, இது மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்கள் A to Z நீங்கள் எல்லாமே உங்கள் கடையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் வந்து கிங். ஸோ அதே மாதிரியே இந்த அக்வாரியம், இப்போது மீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்குன்னு வந்து கண்டிப்பாக மீன் வந்து நம்ம எங்கே வாங்குறது அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இந்த ஒட்டுமொத்தமாக விற்கக்கூடிய பண்ணைகள் இருக்கும், கலர் மீன் பண்ணைகள் இருக்கும். அந்த கலர் மீன் பண்ணைகள் கிட்ட நீங்கள் தாராளமாக நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அவங்க ஒரு சின்ன ஒரு உங்களுக்குன்னு ஒரு டீல் வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராஃபிட்டில் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் நம்மளுடைய வாங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு ப்ராஃபிட்டாக வச்சு கூட தாராளமாக வந்து விற்கலாம். ஸோ அந்தளவுக்கு உங்களுடைய லொக்கேஷன்லேயே தாராளமாக இந்த கலர் மீன் பண்ணையானது இருக்கும். ஸோ நீங்கள் அவங்கள வந்து அணுகலாம். ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட் அனிமல்ஸ்க்கான ஒரு அழகான பண்ணையும் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ டாகில் என்ன ப்ரீட் வேணாலும் அவங்களே வாங்கிக்கலாம். இந்த கேட்டோ ரேபிட்டோ எக்கச்சக்கமான விஷயங்கள் சேம் அதே ஃபிஷ் பண்ணை வச்சுருக்கக்கூடியவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலோ இல்லை அவங்களே கூட வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரே இடத்துல நீங்கள் ஒட்டுமொத்த ரா மெட்டீரியல்ஸுமே வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து அக்வாரியம் மட்டும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். 15,000 20,000 வரைக்கும் நிச்சயமாக ஒரு மாதத்துக்கான ப்ராஃபிட் ஆனது இருக்கும் அப்படிங்கிறத அக்வாரியம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி அடிஷ்னலாக அந்த பெட் அனிமல்ஸாக இருக்கட்டும், பெட் பேர்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்த்து வச்சு வைக்கிறீங்கன்னா ஸோ பேஸ்ட் ஆன் த ப்ராடக்ட், அதாவது நீங்கள் என்ன பேர்டோ இல்லை என்ன அனிமலோ வைக்கிறீங்க அண்ட் அதே மாதிரி எந்த வயசுக்கான விஷயங்கள் விற்கிறீங்க அப்படிங்கிறதுல ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ராஃபிட் உங்களுக்கான கமிஷனாக வந்து சேரும். ஸோ அந்தளவுக்கு இது நல்ல ஒரு ப்ராஃபிட். ஸோ இது நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சைட் பிஸ்னஸாக கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு நபரை வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணி கூட இந்த பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணலாம். ஸோ அந்த பிஸ்னஸ்க்கான ப்ரொமோஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் கடை நல்ல லொக்கேஷனில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த லொக்கேஷனில் இருக்கும்போது அந்த போர்டு இருந்துச்சு அப்படின்னா தான் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் போர்டில் இருந்து அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர்ஸ்லேருந்து அண்ட் வந்து போகிற மக்களுக்கான பார்க்கிங்லேருந்து எல்லாமே நீங்கள் சூப்பராக கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் ஆனது ஏற்படுத்தி கொடுக்கும். அதையும் தாண்டி சோஷியல் மீடியா ப்ரொமோஷன், உங்களுடைய கடைக்கு ஏற்ற மாதிரியான சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் நீங்கள் சூப்பராக டக்கராக பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ்க்கு நீங்கள் தான் கிங். அதையும் தாண்டி எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர்ஸ் அண்ட் பர்த்டே ஆஃபர்ஸ் இந்த மாதிரியான பல விஷயங்கள் மூலமாக இந்த ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் தாராளமாக ரன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சூப்பரான ஒரு அக்வாரியம் அண்ட் அக்வாரியம்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பெட் அனிமல்ஸ், பெட் பேர்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபருக்கு இந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக 20,000 லாபம் தரதுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ தாமதமே இல்லாமல் இந்த ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது தவிர்த்து இன்னும் எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆன விஷயங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃப்ரீடம் ஆப் லிங்க் அப்படி அழகாக டச் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான பிஸ்னஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ அதையும் தாண்டி இன்னும் உங்களுக்காக பல விஷயங்கள் அடுத்த வீடியோஸில் உங்களுக்காக கொடுக்குறதுக்காக நான் காத்துட்டே இருக்கேன். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு டக்கரான பிஸ்னஸ் சார்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் ஒரு குட்டி டாடா பாபாயோடு கிளம்பிக்கிறது நான் உங்கள் சூர்யா. பை பாய், டேக் கேர்.